So you primarily only focus on the beachside properties and the hidden gems. How do you see the future of these properties in the coming years? ஸோ நம்ம பீச் சைடு பேக் வாட்டர்ஸு ஹீல்ஸ் ஏரியா நல்ல ஒரு அக்ரிகல்ச்சர் நல்ல ஆம்பியன்ஸ் இருக்கிற ஏரியாலாம் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். மீண்ட கூடவே வந்து ஃபாரஸ்ட் எலமெண்ட்டான பேக்ரவுண்ட் கவர் ஆகிற மாதிரி ப்ராப்பர்ட்டியும் நம்ம பார்த்துட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக சொல்கிறேன், நான் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் ரோடு இருக்குது, அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி, அதுக்கப்புறம் ஒரு பேக் வாட்டர். இந்த ரோடுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இந்த பேக் வாட்டர் ப்ராப்பர்ட்டிக்கு ஆப்போசிட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் 1 CRனா இந்த ரோடுக்கு இந்த பக்கம் இருக்கிற இந்த பேக் வாட்டரோட டச்சாக இருக்கிற வாட்டர் ஃப்ரண்ட் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ வந்து 3 CR இருக்குது. ஸோ இதோட வேல்யூக்கும் பார்த்தீங்கன்னா 200% ஜாஸ்தி. வெரி சிம்பிள் திங்கிங். நம்ம பேக் வாட்டரு ஒரு ஆம்பியன்ஸ் இருக்குது, பேக் வாட்டரு, ஹீலு, இந்த மாதிரி நல்ல ஒரு க்ரீன் ஏரியான்னு ஒரு ஃபர்டைல் லேண்டு, இதுக்கெல்லாம் ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ இந்த வேல்யூ தான் க்ரோத் ஆகுது. ஸோ நார்மல் ப்ராப்பர்ட்டி வந்து அந்த மாதிரி வந்து க்ரோத் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து ரொம்ப கம்மி. அது ஆவரேஜ் மார்க்கெட்டை டிபெண்ட் பண்ணி ரியல் எஸ்டேட்டோட ஃப்ளோ பேஸ் பண்ணி தான் அதெல்லாம் ப்ரைஸிங் இருக்கும். மற்றபடி இந்த ப்ராப்பர்ட்டியோட நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை கம்பேர் பண்ண முடியாது க்ரோத் வைஸ்.